என்னோட ஸ்டைல் சாம்பார் சாதம் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, 1/2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது நல்லா வதக்கி விடுங்க. 6 பல் பூண்டு, 2 வரமிளகாய், ஸ்லைஸாக கட் பண்ண தக்காளி, 1 கைப்பிடி கேரட், 1 கைப்பிடி பச்சை பட்டாணி, 1 கைப்பிடி உருளைக்கிழங்கு, 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1 கப் அரிசிக்கு 1/4 கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க, 3 கப் தண்ணி, கொஞ்சமாக மல்லித்தழை, தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா குக்கரை மூடி வச்சு 5 விசில் விடுங்க. சூப்பரான சாம்பார் சாதம் தயார். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.